ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த வீடியோவில் வந்து அதாவது பறவைங்களுக்கு முக்கியமான உணவு அதாவது கொத்தம் தழை. அது வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஒரு இதை தவறுறோம். பட் என்னென்னா கொத்தம் தழை வந்து மேலுமே வந்து பேர்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு இதுங்க. அதாவது ஒரு ஜூஸாக இல்லை இதாக தண்ணியாக அப்படி ஒரு இதாக இருக்கக்கூடியது கொத்தம் தழை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பேர்ட்ஸுக்கு வந்து கொத்தம் தழை யாரும் கொடுங்க, யாரும் கொடுக்காமல் இருக்காதீங்க. அதாவது நார்மலாக பேர்ட்ஸ்னு எடுத்துகிட்டாவே கொத்தம் தழை வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடும். அது எந்த வகையாக இருந்தால் ஃபின்ச்சஸ் வகையாக இருந்துட்டோம், லவ் பேர்ட்ஸ், அது எக்ஸ்பெஷலி லவ் பேர்ட்ஸில் வந்து அதுக்கு ரொம்ப க்ரேஸியானதுங்க. லவ் பேர்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அது பானையில் முட்டை இப்போ தான் ஹேட்ச் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் வராமல் இருக்குது. நல்லா டெய்லி வந்து எங்கள் அப்பாலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு கட்டை வாங்கிட்டு வந்துடுவார். கீழே இன்னும் ஒரு 20 லவ் பேர்ட்ஸ் பக்கம் இருக்குது. அதுக்கெலாம் வந்து ஒரு கட்டில் பாதி போட்டால் கூட சாப்பிட்டு எங்கள் அப்பா வந்தாருன்னா அவ்வளோ ஒரு பழகக்கூடியதுங்க. ஸோ இந்த 5 அறிவு உள்ள ஜீவனங்களுக்கு நல்லா ஒரு பழகக்கூடியது. பட் அதை தாண்டி வந்து அதனால ஹெல்த்தியாக ஆக்டிவாக இருக்கிறது கண்டிப்பாக லவ் பேர்ட்ஸுக்கு ஆகட்டும் பேர்ட்ஸுக்காகட்டும் கண்டிப்பாக கொத்தம் தழை தேவைங்க. ஸோ காக்டெயிலேருந்து எல்லாத்துக்கும் போடலாம். நல்லா வந்து ஆக்டிவாக விரும்பி சாப்பிடக்கூடியது. ஸோ நல்லா டேம் ஆகுங்க. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். டேம் ஆகிறது நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கொத்தம் தழைலாம் என்னென்ன மெடிசன்னா வெயில் காலத்தில் வந்து அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு நம்மளுமே ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு கொத்தம் தழை வந்து இதுனது. அதே மாதிரி வந்து நார்மலாகவே பேர்ட்ஸுக்கு வந்து விரும்பி அதாவது என்ன சொல்கிறேன், எத்தனை நாள் கொடுத்தீங்கனாலும் சலிக்காமல் சாப்பிடும். இப்போ கொத்தம் தழை பார்த்தோன்னே திரும்பி இந்த சைடு ஒடியாந்துருச்சு லவ் பேர்ட்ஸு. அதே மாதிரி வந்து இந்த கொத்தம் தழை வந்து நார்மலாக வந்து மார்னிங் டைம் கொடுக்கலாம், ஈவினிங் டைம் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து சம்மர் டைமை தாண்டி வந்து எல்லாம் மழை காலத்தில் கொடுத்தா சளி பிடிச்சிக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, எல்லா டைம்லையும் கொடுக்கலாம். அதாவது புதுசாக கொடுக்கக்கூடாது. இந்த டைம் இப்போ சம்மர் டைமில் எல்லா டைம்லையும் கொடுத்துட்டு இருந்தால் டெய்லி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான்லாம் டெய்லியுமே கொடுப்பேங்க. பட் புதுசாக வந்து யாரும் வந்து குளிர்காலத்தில் கொடுக்காதீங்க, குளிர்காலத்தில் மழை காலத்தில் கொடுக்காதீங்க. புதுசாக கொடுக்காதீங்க. ஸோ ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்தீங்க கொடுங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும். நல்லா வந்து என்ன சொல்கிறது, ஒரு இதாக இருக்கும். அதுதான் வந்து என்னோடய ஒப்பீனியனு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதே மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்டிவாக ஹெல்த்தியாக சூப்பராக இருக்க வந்து கண்டிப்பாக கொத்தம் தழை தேவை. அதே மாதிரி வந்து ஒரே ஃபுட்டை தயவு செஞ்சு வச்சுட்டு இருக்காதிங்க. அது தினையாகட்டும் எதுவாக ஆகட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சு ட்ரை பண்ணுங்கள். அதுதான் வந்து என்னோடய ஒப்பீனியனு. அதுதான் வந்து நானும் ரெஃபர் பண்ணுறதும் அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இந்த புறாங்களுக்கு கூட கொஞ்சம் அரிஞ்சு போடலாம். பட் நான் வந்து இது லவ் பேர்ட்ஸ் வேஸ்ட் ஆகிறதே வந்து மேக்ஸிமம் சாப்பிட்டுக்குங்க புறாங்க. ஸோ அதனால் புறாங்களுக்கு வந்து அரிஞ்சு போட மாட்டேன். புறாங்களுமே சாப்பிடும். நான் ஒவ்வொரு இதுலேயும் வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன். ஸோ புறாங்களும் நல்லா சாப்பிடக்கூடியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நிமிஷம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ இருந்தால் கண்டிப்பாக போடுறேன். பேர்ட்ஸை பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங், தேங்க்யூ.